வணக்கம் ஸ்ரீ குமரன் சில்க்ஸ் சேலம். இங்கே வந்து பியூட்டிஃபுல்லான செமி சில்க்குங்க. செமி சில்கில் அந்த பிங்க் கலர் ஜரியோட ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல் ஏரோப்ளைன் டிசைனுங்க. இது எப்படின்னா இது பாருங்கள், முந்தியில் இந்த மாதிரி நீட்டாக அழகாக இது மீட்ரு வந்து பக்காவாக வருங்க. இதனா ஸ்பெஷல் ஆஃபரில் கொடுக்குறோம். ஸோ ரேட்டை பார்த்துட்டு உடனே நீங்கள் மீட்ரு குறைவாக இருக்குமா அப்படி எதுவுமே ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. எல்லாமே மீட்ரு கரெக்டாக இருக்கிற சூப்பரான வெரைட்டி. இதில் என்னென்னா பாருங்கள், அப்படியே டிசைன்ஸ் வந்து அப்படியே செட். இது வந்து முந்தியில் வந்து அருமையாக அப்படியே நிறைய வருதுங்களா. அப்படியே பாருங்கள், அந்த டிசைன் ஸ்டெப் பை பை அப்படியே கம்மியாகிட்டே வரும். ஆமாம், இது பிடிங்க. ஸோ இது அழகு, எல்லாமே அழகு, குவாலிட்டி எல்லாமே சூப்பரு, நல்ல ஹெவியாக கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட் வெறும் 450ங்க. அதாவது 750 உள்ளது, வெறும் 450 ஒன்லி. 450 ரூபாய். இழுத்து முடியுமா? 450 மட்டுமே. ஸோ பியூட்டிஃபுல், நல்ல அழகு, நல்லா ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது ப்ளவுஸுங்க. இது வந்து ப்ளவுஸுங்க. ஸோ அழகாக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது, தெளிவாக இருக்குது. 450 ரூபாய்க்கு செம்ம ரியல் ஃபென்டாஸ்டிக் ஆஃபர். ஸோ மிஸ் பண்ணாதீங்க, ஏன்னா நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தது ஆனந்தா. இது வந்து சஃபயர் பச்சையில் பாருங்கள். இது பிடிங்க. ஸோ எல்லாமே ஒரு தடவை பார்த்துடலாம், ஏன்னா டிசைன்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா க்ரியேட்டிவாக வந்திருக்கு. ஸோ பார்த்துட்டா தான் ஒரு திருப்தி ஆகும். ஸோ அந்த டிசைன் கட்டாயது இங்கே வந்து சின்ன சின்ன புட்டாவாக அழகாக நேர்த்தியாக கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல் டிசைன்ஸ், நல்ல க்ரியேட்டிவாக கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸுங்க. ப்ளவுஸும் அழகு. மஸ்டர்ட் பிடிமா. ஸோ நீட் ஒர்க், நல்ல ஃபினிஷிங், நல்ல வேலைப்பாடுடன் அருமையாக இருக்குது. ஸோ டிசைனும் க்ரியேட்டிவாக அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த உள் சுற்று 1 மீட்டர் வராதுங்க. இது ப்ளவுஸு அழகாக வந்திருக்கு. ஸோ செம்ம கிளாசிக். 450 ரூபாய்க்கு இது மல்டி பீசஸ்னால் ஒரு 30-40 அவைலபிள் இருக்குது. நீங்கள் யூனிஃபார்ம் இருந்தாலும் இதில் எடுத்துக்கலாம். ஸோ நீ வேறு ஃப்யூச்சரில் வேணும்னாலும் ஒரே 100 சாரி 200 சாரினா கூட நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இது வந்து டார்க் நேவி ப்ளூ. ஸோ நேவி ப்ளூவில் நல்ல ஒர்க்மேன்ஷிப்போட அழகாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. ஸோ பியூட்டிஃபுல், ப்ளவுஸும் அழகு. ஸோ ஃபென்டாஸ்டிக்கான சாரி 450 ஒன்லி. நன்றி.